Hello friends, welcome to my channel Cook for You Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச செட்டிநாட் சிக்கன் கறி தாங்க. அந்த ஸ்பைசி சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் நல்லா சூடான அப்புறம் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன், எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கிராம்பு 3, பட்டை 3, சோம்பு 1.5 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன். இந்த மாதிரி நம்மளோட மசாலாவை உடனே ரெடி பண்ணி நம்மளோட சிக்கன் கறியில் சேர்க்குறப்போ அதனுடைய வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு 1 ஸ்பூன், வெங்காயம் 1, வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி 1, வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக உப்பு 1 ஸ்பூன், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் திருவின தேங்காய் 1/2 கப் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் இந்த மாதிரி கலர் லைட்டாக மாறினதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் போட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சிக்கன் கறி செய்யறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சிடலாம். கடாய் சூடான அப்புறம் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பட்டை கிராம்பு மசால் 1 ஸ்பூன். இந்த மாதிரி பபுள் பபுளாக வர ஸ்டேஜில் வெங்காயம் 1, வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி 1. வெங்காயமும் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு உப்பு 1 ஸ்பூன். வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் சிக்கன் 1/2 கிலோ நான் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. பாருங்க சிக்கனை நல்லா வெந்து அதிலிருந்தே தண்ணி நல்லா வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா கிளறிக்கலாம். நம்மளோட சிக்கன் நல்லா வேகிறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட சிக்கன் எல்லாம் சுருண்டு வர ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சிருக்க மசாலா பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த மசாலா அரைக்கும் போதே ஒரு 1/2 டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அதுவே போதும் இந்த கிரேவிக்கு. உங்களுக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் குழம்பா வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் கறி சாப்பாடு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை 1 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நம்மளோட செட்டிநாட் சிக்கன் கறி ரெடி ஆயாச்சு. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக, பார்க்குறதுக்கும் சரி டேஸ்ட்டும் சரி சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குக் ஃபார் யூ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், தேங்க்யூ.